நம்ம சிக்கன் தான் பார்க்க போகிறோம். சிக்கன் தான் நம்ம பார்க்க போகிறது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 1 pot பெப்பர் சிக்கன் பண்ண போகிறோம். நம்ம அதுக்கு திங்ஸ்லாம் பார்ப்போம். வாங்க வீடியோக்கு போவோம். சின்ன வெங்காயம், மஞ்சள் பொடி, மிளகா பொடி, பெருஞ்சீரகம் பொடி, கரம் மிளகா பொடி, இது வந்து கரம் மசாலா, மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம் இதை போட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். நம்ம போட்டுக்கலாம். ஜீரகம் போடுங்க, பெருஞ்சீரகம் நம்ம இதெல்லாம் போட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ 3த்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதுமாரி அரைச்சிக்கணும். இன்னும் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். கரம் மசாலா 1 ஸ்பூன், அடுத்தது ஸ்பூன் பெருஞ்சீரக பவுடர், மிளகா பொடி 1 ஸ்பூன், மஞ்சள்தூள் 1 ஸ்பூன், பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட், கருவேப்பிலை, பெப்பர் பவுடர் கொஞ்சோண்டு போட்டுட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம்லாம் நம்ம போட்டு மிக்சியில் அரைச்சோம்ல, அதை கொஞ்சோண்டு போட்டுட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். ஏலக்காய் போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ போட்டுக்கலாம். எல்லாமே அந்த நம்ம போட்டோம்ல, இப்போ எல்லாமே ஒரு பீஸ் தான். இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு போட்டுக்கலாம், போதும். போதும். நம்ம உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு கிளறிக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணதை கொட்டிடலாம். கொட்டிட்டு கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். ரெடியாக போகுது. இப்போ கிளறியாச்சு. இப்போலாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். தண்ணி ஊற்ற வேணாம், அதுலேருந்தே தண்ணி வரும். நம்ம சிங்கில் வச்சுட்டு நான் போய் கொஞ்சம் நேரம் டீ என்ன அரிசியான்னு எல்லாத்தையும் போய்ட்டு மிக்ஸ் பண்ண சொல்கிறான். நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா யோசிக்காதீங்க, செம சூப்பராக இருக்கும். 5 minutes ஆகிட்டு இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். திறக்கும் போது பார்த்து ஆவி எடுக்கும். பாருங்க, சூப்பராக வெந்திருக்கு. இப்போ நான் தண்ணி கிட்ட காட்டுங்கம்மா. நான் சொன்னேன்ல தண்ணி போடக்கூடாதுன்னு, பார்த்தீங்களா? அதே வந்துடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். லாஸ்ட்டில் நம்ம ஒன்று பண்ணணும். இதோ வெயிட் பண்ணுங்கள், காட்டுறேன்.
நம்ம மிளகு ஜீரகம் பெருஞ்சீரகம்லாம் போட்டு அரைச்சதை நம்ம கொஞ்சம் வச்சுக்க சொன்னோம்ல, அதை தூக்கி கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு எடுத்து வச்சாலும் வெங்காயம் அதை எடுத்து போட்டுக்கலாம். வெங்காயமும் கருவேப்பிலையும் சூப்பராக இருக்கும். போட்டாச்சு. கொஞ்சோண்டு கருவேப்பிலை இது போட்டுட்டு கிளறிடுங்க. கிளறிட்டாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். கிளறிட்டு இறக்கிடுங்க. ஒரு தடவை கிளறிட்டு இறக்கிடுங்க. நான் தின்ன போகிறேன். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு பாட் சிக்கன் கறி சூப்பராக ரெடி ஆச்சு. நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணுங்கள்.